Hello world, I am Robo. Speed 1 terahertz. Memory 1 zettabyte. Boom, boom, Robo-da, Robo-da, Robo-da. Boom, Robo-da, Robo-da, Robo-da. அடுத்தது விரைவுகளை போட்டி மத்தியஸ்தம் செய்வதற்காக வேண்டி இன்னும் 2 மத்தியஸ்தர்களை நாங்கள் மைதானத்தில் அழைத்திருக்கின்றோம். அதாவது என்னுடைய வெல்கத்தூர் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தினுடைய ஆசிரியர் எஸ் சப்கி சார் அவர்களையும் அவரோடு இணைந்து ஆண்டிமலை வித்தியாலயத்திலிருந்து வருகை தந்து கௌரவத்துக்குரிய சதீஷ் சார் அவர்களையும் அதே நேரம் அபுக்காகப முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் வருகை தந்து ரஹமத்துல்லா சார் அவர்களையும் இணைந்து கொள்ளுமாறு Hello world, I am Robo. Speed 1. சரி, சங்கர் படத்துல பார்த்த ரோபோவா இல்ல நிஜம் மற்றும் சம்ஸ் கமர் இல்லங்களின் கலை அபிநயத்தினை பார்க்க ஆயத்தமாக இருக்கின்ற வேளைகளே கலையும் படைப்பு மண்ணால் செதுக்கப்பட்ட ஒரு சிலை இத்துணையும் கலைநயத்தோடு காட்சி வருகிறது. உணவுரை இடையில் 2026 in the house of sport mix up with the left school, that's cool, ஒரு ஆதிவாசி வருகை தந்திருக்கின்றார். அவரை அன்போடு அழைக்கிறோம்.